Okay. Not bad. Let's do this. Not bad. Get in the room. நம்பர் ஃபாலோ கொடுக்கலாம். சர்வே பண்ணலாங்களா அட்டாக் பண்ணலாமா? சர்வே பண்ணலாம். நம்ம இந்த சீசன்லயே மறுபடியும் போயே ஆகணும். எங்க போகவே முடியல. என்னது ஏஸ் போய் ஒரு ஆகுது. அப்படியா? சூப்பரமா போக முடியல. இப்ப என்ன சீசனு? இப்ப வீக் என்ன 5 6 நாளைக்கு 6 இருக்கும் இல்ல 7 இருக்கும். டயர் ப்ரொடக்ஷன் ஆன் ஆகிதுன்னா கடைசி வேகா தான் இருக்கும். இல்ல எனக்கு அது இப்பயே கிடைச்சது, எப்பயோ கிடைச்சது. நான் யூஸ் பண்ணாமே வச்சிருக்கேன். தலைக்கு மேலே ஒரு ஸ்குவாட் வந்துகிட்டே இருக்குது நம்ம கூட. நான் இருக்க போறேன். வண்டி தலைமையிலேயே வந்துட்டு இருக்குது. தெரியவே இல்லையே. பாருங்க ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்காங்க. அவங்க எங்க போறானுங்க? தெரியல. இருக்கு கார் இருக்கு. டேசியா காரடுங்க போ. Marked a vehicle. வண்டி வாங்க ரூட் வேண்டாம். வண்டி வாங்க. அவனுங்க எப்போ போறதுல நான் போனோம். எங்க போனோம்? கட்காவா? இல்ல லிப்போக்கா போங்க. மார்க் வச்சிருக்கீங்களா அங்கேயா? இல்ல அங்கதான் சீக்கிரம் அவனுக்கு போறதுக்குள்ள போகணும். இன்னும் ஓடிட்டே இருக்காங்களே. நம்பர் 3 ப்ரோ சீக்கிரம் வாங்க. அவனுக்கு போய் அங்க போய் ரூட் அடிச்சுக்கலாம் வாங்க. ஐயோ வாமா சீக்கிரம் வாங்கப்பா. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஹலோ. Get in the car. வந்துட்டார். Get in the car. சீக்கிரம் வாங்க, எல்லாம் விட்டுட்டு போயிருவோம். கட்கா மார்க் பண்ணிருக்கீங்களா? மார்க் பண்ணுங்க. கட்கா மார்க் பண்ணுங்க. கட்கா இல்ல நான் மார்க் பண்ணி திருப்புங்க. வண்டி திருப்புங்க. லிப்போக்கா போங்க. ஓகே. பெட்ரோல் கேஸ் கேன் இருந்தா எடுத்துக்கோங்க. நான் பூஸ்ட் போட்டு போறேன். வாங்க. ஓகே. பாத்துட்டேன். மார்க் வச்சிருக்கீங்களா? எல்லோ தானே? எல்லோ தான். எந்த சைடு போய்க்கிறானு தெரியல. எங்க எடுத்துட்டீங்க? வேற ஜம்ப் ஆயாச்சு. எனிமிக்கிறானுங்க. வரானுங்க. என்கிட்ட வரானுங்க. ஆஹா சூப்பர். பக்கத்துலயே லோடு பண்றான். அதுக்குதான் குயிக்கா போலாம் வாங்கன்னு. ரொம்ப லேட் பண்ணிட்டாரு அந்த இடத்துல. அவனுக்கு போய் நம்ம அந்த மாதிரி செமையா இருந்திருக்கும். அவனுக்கு 4 பேர் நான் போட்டுருவோம். அது
இது சாயந்தரம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் மேட்ச். ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க. ராஜேஷ் ரெடி கொடுங்கம்மா. முன்னூறு பாயிண்ட் பிடிக்க முடியல பாருங்க. பக்கத்துல போயிட்டு வந்துட்டேன். கிரவுண்ட் 3 இன்னும் ஒரு 10 பாயிண்ட் எடுத்திருந்தேன் கிரவுண்ட் 2 போயிருப்பேன். அங்க பிடிச்சது அப்படியே மைனஸ் 200 பாயிண்ட் வந்துட்டு இப்ப மறுபடியும் 32ல வந்து நிக்கிறேன். கிரவுண்ட் 4ல கடைசியில கிரவுண்ட் 1 கிட்ட போயிட்டு திரும்ப கிரவுண்ட் 2 வந்துருச்சு எனது. அப்புறம் ஒரு 4-5 மேட்ச் படுத்துக்கிட்டே இருந்து போனேன். கடைசி டாப் 2 போய் 5 மேட்ச் லாஸ்ட்க்கு போயிருச்சு. அதுக்கப்புறம் அதுல அப்புறம் மைனஸ் ஆகாதுமா. ஒரு 5 மேட்ச் பக்கமா மைனஸே ஆகாது. வெளியே உள்ள வர மாட்டோம். உள்ள டச் ஆயிட்டமா போதும். போய் ஒரு 5 மேட்ச் விளையாண்டமா போதும், டைட்டில் கிடைச்சிடும் நமக்கு. கன்ஸ் கண்ணு கொடுத்துறான். போறது கண்ணு கொடுத்துறான், இது கொடுத்துறான். பேராஷூட் டைட்டிலும் கிடைச்சிரும். எனது பேராஷூட் வருமே ஓபன் ஆக பார்க்கல. அட அப்படியா, நான் கவனிக்கல சரியா. எங்க பார்க்கலாம் மேட்ச். நான் ஏதோ 51 ஆர்பி கொடுத்துருக்கான் எனக்கு. பேராஷூட் 50க்கு என்னமோ கொடுத்துருந்தோம். மார்வரிக்கு போயிட்டு நம்மால மார்வரிக்கு எம்ஆர்பி வேற ஆளு. வண்டி கண்டிப்பா வேணும். ரோட்டு மாதிரியே போறேன், வண்டியே போறேன். சரிங்க, தொலைக்கலாம். வண்டி இருக்கும், அவ்வளவு தூரம் போகுமா? இல்ல 10 நானும் பெட்ரோல் பங்கிட்டு இருக்கோம். கிராபிக்ஸ் தெளிவா ஆகல. இருக்கா? இல்ல இருக்கு. சீப் இருக்கு. டீம் ஒன் வருது, சீக்கிரம் எடுங்க. ஐயோ, மாத்துங்க சீட்டு மாத்துங்க 1 நம்பர் சீட்டு மாத்துங்க. என்ன ப்ரோ? இங்க Form up on me. இருங்க, போட்டு போங்க. ப்ரோ வாங்க சீக்கிரம், என்ன பண்றீங்க? வந்துட்டோம். நாங்க இங்க ஸ்டார்டிங்ல வரோம். ஒரு பக்கம் பண்றீங்க? இவ்வளவு நேரம் வந்தாச்சு. நாங்க உள்ளதா இருக்கோம். என்ட்ரன்ஸ்லயே இறங்கிட்டோம் முன்னாடியே.
ஆட்டோனும் வா. தினமையா பாட்டான் தினம் அடிக்க போறீங்க. இனிமே செட்டு போட்டு அடிங்க. செவன் சிக்ஸ் டூ புல்லட் இருந்த மாதிரி இருக்குங்க. எனக்கு தான் கண்ணே கிடைக்கல. கண்ணை மாற்றி விடுங்க. ரெட் டாட் இருந்தா மார்க் பண்ணுங்க. யூசி இருக்கு என்கிட்ட. 9 புல்லட்டும் இருந்தா மார்க் பண்ணுங்க. எடுத்துக்கோங்க, நான் வாங்கிக்கிறேன். 9 புல்லட்டு. இன்னொருத்தர் இருக்கான். இன்னொருத்தன் நானும் புல்லட் இந்த டெம்பிள்ல போடுறேன். ஒரு 200 புல்லட். கார் ஓட்டர் தான் மாட்டீங்க. காரல் போடு மாதிரி வரணும் கண்டிப்பா. I got supplies. என்னது என்ன காட் Enemies சப்ளைஸ்? ahead. என்னது என்னமையா? என்னமா காட் சப்ளைஸ் போட்டிருக்கீங்க? ஐயோ I've got supplies. Okay. Fall back to safe zone. I got supplies. என்ன சப்ளைஸ் என்னன்னு தெரியலையே. சப்ளைஸ் I've got supplies. என்னமா
ஈஸி இருக்கு காரல் இருக்குது I'm out. நயனமும் Need வேண்டாம் ammo. நயனமும் வேண்டாம் காரல் கிடைச்சிருச்சு Get in the car. லெவல் 2 பேக் யாருக்காவது வேணுமா எங்கிட்ட இருக்கு No. லெவல் 2 பேக் Get in the car. ஒரு வீடு ரெட் டாட் வேணும் ஜோன் அவுட் ஆஃப் ஜோன் போறோம் Get in the car. யார் இன்னும் வரல Get in the car. ஆர்னம் போடுங்க இது பார்த்தாச்சா Marked a location. ஓபன் பார்த்தேன். பண்ணியாச்சு ஓகே ஓகே ரெட் டாட் இருந்தா எடுங்க மார்க் போடுங்க I got supplies. I've got supplies. M7 யாருக்காவது வேணுமா M762 நான் 5 மட்டும் இருந்தா மார்க் பண்ணுங்க 5.120 இருக்காங்கட்டா ஒரு பாட் ஒன்று வந்துருக்கு ஏதாவது கில் எடுக்க முடியுமா தெரியல நெக்ஸ்ட் சவுண்ட்ல தெரியல பாயிண்ட் இருக்கு ஃபுல்லுதான் அப்படியே 40 போட்டோம் ஃபயர் பண்ணிட்டேன் இருக்கு பூஸ்ட் போட்டு போயிட்டு இருக்கிறேன் பெட்ரோல் கணக்கு தான் போட்டுருங்க ஐயோ கேஸ் இல்லையே ஒரு கேன் நான் எடுத்தேன் போட்டேன் ஓ இருக்குது பாத்திரலாம் ஃபைவ் பாயிண்ட் இருக்கு காரோட I got supplies. எடுத்துக்கோங்க கண்ணை மாத்தி எடுங்க சிவா வாங்க அப்படியே உள்ள வாங்க ஓகே என்னால் பிக்கப் பண்ண முடியல வந்து எடுத்துக்காங்க எனக்கு ஃபுல்லாக இருக்குது என்ன ஆகுதுன்னு தெரியல பாம் 10 பாம் எடுத்து வச்சுக்கிறேன் எக்ஸ்டெண்ட் பேக் யாருக்கு வேணும் எனக்கு போடுங்க I got supplies. எடுத்துக்காங்க என்கிட்ட வெறும் 130 தான் இருக்கு
ஐயோ இது வேறையா மாட்டிக்கிட்டா. வந்துட்டேன். வாங்க வாங்க வாங்க. Get in the car. வண்டியில வந்து ஜூஸ் குடிக்கலாம் வாங்க. ட்ராப் போயிட்டு இருக்கு பாருங்க. கரெக்டா 195ல பாலம் கிராஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஃபீல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த இதெல்லாம் Marked a தூக்குறதெல்லாம் location. தூக்கலாம். அது சாண்ட் லெவல் வண்டி தான் இருக்குது. பொட்டியா என்னது? ரொம்ப நேரமா ஓட்டிட்டு இருக்காங்க. என்ன இங்க லூட்டு ஆயிக்கல. லூட்டு பார்த்துட்டு போறாங்க. Marked a location. இந்த ஜோன் பாலம் குறையும். இதுக்கு மேல அடிச்சு எடுத்துக்கோ. ஆமா. யாரு டிரைவரு? நீங்க தானா? முன்னாடியா இருக்கான். Marked a location. அங்கிருந்தா ஃபயர் ஆச்சு. நிறுத்தியா அவனை பார்க்கலாம். எங்க இருந்து அடிச்சானு கவர் எடுத்து நிறுத்துங்க. வண்டி வருது. வண்டி வருது. வண்டி வந்து பின்னாடி சிவாங்க. பின்னாடி வாங்க. மரத்துக்கு பின்னாடி வாங்க. இறங்கி நாக்கு வச்சேன். Marked a location. உணர்த்தோன் Watch out. இங்க மரத்துக்கிட்ட ஒருத்தன். வெயிட் பண்ணுங்க. லெஃப்ட் பின்னாடி வந்துட்டான். அங்க அப்பா வாத்து வேற இங்கே எப்படி சூப்பர். Правильно просто. சிவா வரீங்களா?
சாந்தன் வரீங்களா? ஆனந்த் தானே இருக்காரு. சிவா வாங்க வெளியே. அண்ணா ஸ்டார்ட் பண்ணுங்க அரவிந்த் தெரியலையா? ஸ்டார்ட் பண்ணுப்பா. சதீஷ் அண்ணன் ஃப்ரெண்டு நேத்து நைட் அதான் இன்வென்ட் எப்படி உள்ள வந்தோன்னு தெரியல. நான் அவனுக்கு இன்வென்ட் கொடுக்கல. 87 RPல இருக்கான். ராயல் பாஸ் போட்டிருப்பான். ராயல் பாஸ் தான். நம்மளா ராயல் பாஸ் போட்டா எல்லாரும் 100 இருப்போம். நமக்கு எதுக்குப்பா ராயல் பாஸ்? தேவையில்லாம காசு செலவுதான். சும்மா விளையாடுறோமா போறோமா? Get in the car. மதியம் ஜீவா வீட்லயே சாப்பிட்டேன். Search for vehicles. சாப்பிட்டோன்னே கிளம்பி வந்துட்டேன் ஜீவா வீட்ல. Search for vehicles. அப்பா என்னை கவனிங்க. எப்படி புகை வருதா? கலரா வருது. Search for vehicles. வண்டிக்கு தான் பாருங்க. ஜீவா நான் மலைங்களா? மலை அந்த ஏரியால இங்க எல்லாம் ரைட்டாவா? ஆமா சொல்றீங்க. இங்கேயும் மழை இல்ல. ஆனா மரவழியில இங்க இதுல சின்ன மீட்டர்ல சரியான மழைமா. நான் அடிச்சு பிடிச்சிட்டு ஓடியலான்னு அடிச்சு பிடிச்சிட்டு வந்தேன் வண்டிய. பார்த்தா அதே நாலு ரோட்ல ஒரு லிஃப்ட் கேட்டானே அங்க ஒரு தெரிஞ்ச வேற ஓட்டு வந்துட்டேன். பேசிட்டு இருந்தேன். பக்கத்துல அங்கேயே ஒரு கால் மாட்டி இருந்தேன். Watch out. இல்லம்மா இனிமேலதான் விளையாண்டு இருக்கேன். போட்டுக்கிறீங்க. கடையில வந்துடுறேன் நேரத்துல வந்து அடிக்கிறான். வண்டியில இருங்க. எவனோ அடிக்கிறான். சீக்கிரம் வண்டியில இருங்க. அடிக்கிறான். லைவ் இது கொடுங்க அவருக்கு. சீக்கிரம் அவருக்கு ரிவ்யூ கொடுங்க அவருக்கு. வண்டிட்டாங்க. பின்னாடி அடிக்கிறான். துப்பாக்கி கொடு. ப்ரோ ரிவ்யூ கொடுங்க ஃபர்ஸ்ட். அடிக்கிறான். தெரியுது.
என்னை மேலதான் இருக்கான் பாருங்க, மேலதான் இருக்கான் பாருங்க. என்ன பண்றது? 2 பேர் மேல இருக்காங்க பாருங்க. தா இப்படி வா இப்படி வா சாப்பிடு இப்படி வா. Marked a location. Location. இந்தாண்ட வாம்மா. அப்பா எங்கப்பா அட வாங்கயா இப்படி வாங்க இப்படி வாங்க 2 பேரு. அடையா ஒண்ணும் பண்ண முடியாது. ப்ரோ டீம் தூக்கறதுக்கு என்ன ப்ரோ டீம் தூக்கறதுக்கானா ஐயோ ரிவ்யூ கொடுக்க அடிக்கிறாமா. அவர் ரிவ்யூ கொடுத்துட்டு தான் போனாரு. எல்லா பக்கமும் அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. 4 பக்கமும் 4 பேர் நின்று அடிக்கிறாங்க. அவர் ரிவ்யூ கொடுத்துட்டு தான் போனாரு. நீங்க கொஞ்சம் கம்மியா இருக்கீங்க, அதனாலதான். நீங்களே கேப்டனா இருங்க, என்ன சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. பண்டான பிளானிங் எல்லாம் வண்டியை நிறுத்தவே கூடாது. கேசாம நம்ம போற பகல் போயிருக்கு. ஆமா, இந்த பாட்டை பார்த்து நின்னு அப்படியா? இல்ல இல்ல அது பாட்டு அது பாட்டு அது பாட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அடிச்சது பாட்டு இல்ல, அதுக்கப்புறம் அடிச்சவங்க தான் பிளேயர் எல்லாம் அந்த ரூம்ல உள்ள போன்றானே, டெம்பிளுக்குள்ள போந்து எனக்கு விளையாண்டாதான் மறுபடியும் நான் உள்ள வர முடியும்னு நினைக்கிறேன். கிளாசிக்ல இது விளையாண்டா இறங்கல் விளையாண்டா நாளைக்கு 7வதுன்னு நினைக்கிறேன். எங்க போலாம் எங்க போலாம்? யாரும் மார்க் பண்ணிருக்காங்க, நீங்களே தானே? அங்கேயே போலாம் போங்க. லிபோக்காவா அது? என்னது அது? செவர்னி. அங்கேயே போ. எப்பா ஒருத்தமாவது கூட்டி துணிக்கல போகணும்னா. ஆனா ஆமா, ஆனா இப்ப இதே ஓபன் ஆயிருக்குது. ஓ பா மிலிட்டரி பேஸ்ல சும்மா 15 பேரு. 16 17 அதெல்லாம் 13 23 20 30. அப்பா டெம்பிள்லாம் பக்கத்துல இருக்கிறதுனால சக்க என்னால விட்டுறானுங்க. ஆமா ஆமா ஆமா, எல்லாம் அங்கேயே போறாங்க. பேர் இருக்கிறானுங்க 30 26 15 பேர். ரொம்ப அதிகம் தூரம். 1456 கம்மியா இருக்கும். வரலாம். முன்னாடி முன்ன புதுசாக தான் மார்க் பண்ணிக்கிறாங்க. கார் இருக்குதுன்னா கார் எடுத்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடியே பெட்ரோல் பங்க் இது வந்துச்சுன்னா பாருங்க. எவனும் வரானா? அங்க ஒரு ஜீப் இருக்கு. ரெஸ்பிரேட்டர் ஸ்குவாட் சீக்கிரம் வண்டி எடுத்துருங்க. வண்டி எடுத்துருங்க. அவனும் வண்டி தான் வரான். ஐயோ ரெண்டர் ஆகுது. உள்ள ஏற்றானுங்க. ஜீப் எடுத்துட்டானுங்க. பங்குக்கு போங்க. ஜீப் எடுத்துட்டானா பங்குக்கு போங்க. பங்கு போய் கண்ணுடுங்க. பங்குக்குள்ள போதுங்க, கண்ணுடுங்க. கண்ணெடுத்தவன் நம்பர் 1 போட சொல்லுங்க. அவனை என்னையதாம துரத்துறானுங்க. டீம் எடுத்து வரானுங்க. சீக்கிரம் கண்ணு எடுங்க. பங்கு வரானுங்க, பெட்ரோல் பங்கு வரானுங்க. வண்டி இங்கேதான் இருக்கு.
நாசமா போன கண்ணு தான் கிடைச்சிருக்குது. அந்த இடத்துல ஒரு பாட் இருக்கு. நான் Marked a நம்பிட்டேன். location. இங்க என் பக்கத்துல ஒரு பாட்டு வந்துருச்சு. ஐயோ எங்கேயோ அடிக்க எனக்கு Marked a location. பின்னாடி இன்னொரு பாட்டு. பாட்டு மாதிரியே தெரியலையா? பாட்டு தானாது. பாட்டில் 2 புல்லட் ஏமா காலி. ப்ரோ நான் கண்ணு எடுத்துக்கிறேன். கண்ணு ப்ரோ புல்லட் எல்லாம் கண்ணு எதுன்னு கொடுங்க ப்ரோ. எல்லாத்தையும் நீங்க என்ன வேணும் உங்களுக்கு என்ன வேணும்? நாம எடுத்ததை நம்ம வந்து டீமை காலி பண்ணி ஒரு 3 பேருக்கு போட்டு வைக்கலாம். சரி வாங்க இப்ப நாம பிளான் பண்ண இடத்துக்கு போனோம். இப்ப யாருமே எதுவுமே இல்லையா? உங்க டீம் போயிருக்கோம், வேற பக்கம் தான் போனோம். Marked a location. அங்க ஒருத்தன் போனாங்களே. Marked a location. அங்கதான் போனானுங்க. இங்க ஒருத்தங்கறான் என்னட்ட ஒருத்தங்கறான். நான் வந்துட்டேன். வர தள்ளி போங்க. எஸ்டோக்கு நான் நீங்க எஸ்டோக்கு கண்ணு எடுக்காதீங்க. அண்ணா நீங்க பக்கமா வந்தா 2 ஆகுது எனக்கு. புல்லட் இல்ல. கண்ணு புல்லட் வேணா வாங்கிட்டாங்க. இது ஓகே 5 பாயிண்ட் இருந்தா கொடுங்க. எனக்கு இது 12 கேஜ் இருந்தா கொடுங்க. எஸ்டோல்கே கொடுங்க. எஸ்டோக்கு வா. புல்லட்டுக்கு போறேன். இருக்காது. இருக்க நான் இங்க 7 புல்லட் போற ஆட்டோ பிக்கப் பண்ணுவீங்க. எக்ஸ்ட்ரா பிக்கப் பண்ணுவீங்க. இல்லம்மா என்கிட்ட 12 கேஜ் இல்லவே இல்ல. 3 தான் இருக்கு. இது பக்கி எடுத்துட்டு வாங்க. யாராவது Marked a vehicle. ஒரு ஜோன் 3 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துட்டு வாங்க. முன்னாடி வாங்க போய் கார் எடுத்துட்டு வாங்க. பிளான் முன்ன அடுத்துக்க போலாம். கார் எடுத்துட்டு வாங்க. ரைட்ல இருக்க போறானுங்க பாத்துவாங்க. எங்க வச்சிருக்கீங்க மார்க்? ஓ அங்கயா? ஆஹா நான் ரிவேஸ்ல ஓடிட்டு இருக்கேன். இந்த கார் இருக்கு. எடுத்துட்டாங்க. அதுக்கு தான் பிளான் பண்ணது. அவனுக்கு எடுத்துட்டானுங்க. நீங்க கரெக்ட்டா ரெண்டரை ஆயிடுச்சுமா. இறங்கிட்டு இருக்க பாத்து பெஸ்ட் வச்சிக்கிறதுனால ஆச்சு. இல்லையா தோழி முடிச்சுட்டு போனேன். யார் குடிச்சாங்க? அதான் ரெண்டரை சரியான ரெண்டரை போகவே மாட்டேங்குது. நம்பர் 3 குடிச்சாங்க. திரும்பவே மாட்டேங்குது. நான் தான் எருமை ரெப்ல வரான் கார் எடுத்துறான். கிடைச்சனால ஓடிட்டான். என்ன போலாம் விடுங்க. Enemies ahead. எங்கெல்லாம் நிறுத்தாதீங்க வாங்க அங்க போலாம். எங்கெல்லாம் நிறுத்தாதீங்க வாங்க. ஒரு துப்பாக்கி கூட இல்ல. எடுங்க. இதெல்லாம் ஒரு அவுட் ஆஃப் ஜோன்ல கூட நம்ம உள்ள போய் ரூட் அடிச்சு வரணும். இப்ப வந்துடுறேன். ஐயோ இறங்காதீங்க. மாட்டிக்க போறோம்னா வந்துட்டேன். அவ்வளவுதான் வந்துட்டேன். ஒன்னும் கிடைக்கல. உனக்கு வேஸ்ட் டைம் தான் வேஸ்ட். ஆமா நான் 1000 மீட்டர் தள்ளி போகணும். இங்க ஒரு ஜீப் இருக்கு. இல்ல பெட்ரோல் கண்ணு இதே ஃபுல்லா இதை எடுத்துக்கலாம். இதுல எடுத்துங்க. இந்த ஓரமா நிறுத்துங்க. 2 ஆகுது. ஆள் இருக்கிறாங்க. ஒட்டுக்கா இருங்க. இப்ப ஒரே பக்கமா நான் ரோட்டுக்கு ஆப்போசிட் இருக்கேன். நீ மட்டும் தனியா எங்கேயாவது போயா?
ரெட் டாட் இருந்தா மார்க் பண்ணுங்க. டுவெல்க்கு தரேன் 6 புல்லட் மார்க் பண்ற மாதிரி. I've got supplies. என்கிட்ட தான் இருக்கா? 8x சென்டர் 2 8x இருக்குது. என்கிட்ட ஒருத்த வரான். ரெண்டாம் நம்பர் உங்ககிட்ட ஆள் இருக்கு, ஆள் வரானா? 8x இருக்கு. I've got supplies. I got supplies. ஆல்ரெடி நான் ஒன்னு அதே எடுத்துங்க. யார் கில் எடுக்கல, ஒரு பாட்டாளத்தை வந்து கில் எடுத்துக்காங்க. கில் போதும். எனக்கு ஒன்றும் கில்லே இல்லைப்பா. கில் எடுக்கிறீங்க சீக்கிரம் வாங்க, எனக்கு பாட்டு வருது. எனக்கு சுட்டுற போது வந்து இன்னும் கிடைக்காம வந்து வாங்க சீக்கிரம் வாங்க, பாட்டு வந்துருச்சு. அட ஒரே புல்லட் சுட்டா நாக் ஆகும் பார்த்தா ஒரே இதுல நாக் ஆகிடுச்சு ப்ரோ. சாரி, கில் ஆயிருச்சு. சிங்கிள் வச்சு அடிச்சா ஒண்ணுக்கு கில் ஆயிடுச்சு. ரெட் டாட் இருந்தா மார்க் பண்ணுங்க. அவ்வளவுதான், நிறைய இருக்கு. எனக்கு ரெட் ட்ரிப் ஒன்று பிக்கப் பண்ணிட்டாங்க. போட்டு ஜோன் வந்துடுச்சு, சீக்கிரம் டெம்பிள் போய் பாருங்க, அதான் ஃபர்ஸ்ட் ரூட் கிடைக்கும். மற்ற பார்க்க வேண்டாம். அங்கதான் போயிட்டு இருக்கேன் நானு. நான் கார் நட்டுட்டு 8x பிக்கப் பண்ணிட்டேன். ஏகேஎம் கொடுத்துட்டாங்க. ரெண்டாகுது, எடுக்கிற மாதிரியே ரெண்டாகுது. ஆனா ஒன்னும் ரெட் ஜோன் வேற. ஜோன் வந்துருச்சு. ஐயோ, ஆமா இல்லையா? அப்பா ஜஸ்ட் மிஸ். போலாம். இந்த மெடிக்கல் கிட்ட ஒண்ணும் இல்ல. எதையாவது இருக்கா? எதுவுமே கிடையாது ப்ரோ. பேண்டேஜ் கூட பிக்கப் பண்ண முடியாது. போலாம். ஜோன்ல ரொம்ப நேரம் இருக்க முடியாது. காருங்க. ஜீப்புங்க. ஜீப்பு கிட்ட தான் வந்துகிட்டு இருக்கிறேன். ஜீப்பு நான் ஒரு ஜீப்பே எடுத்துட்டேன். அங்க இருந்தது அவரை கூட்டிட்டு வாங்க. யாரா? 3ஆம் நம்பர் பக்கில தானே போனாரு, அவர் கூட்டிட்டு வாங்க. 3ஆம் நம்பர் தான். யார கூட்டிட்டு வரணும்? 2ஆம் நம்பரா? எங்க இருக்காரு? முன்னாடி ஓடிட்டு இருக்கிறவாங்க. வர. ஓகே. அந்த கார் எடுத்துட்டு வாங்க. ரெப்ட் அந்த கார் எடுத்துட்டு வாங்க. ஜீப் இருக்கு. பேண்டேஜ் கூட இல்ல. 10 பேண்டேஜ் எடுத்துறோம். போலாமா. ஸ்னைப்பர் யாருக்கு வேணும்? கோப் இருக்கா? சைட்டெக்ஸோட வச்சிருக்கிறேன். எனக்கு ஏற்கனவே டிரான்ஸ்பிளான்ட் கண்டு கொடுத்துட்டு கார்னேட் வாங்கிட்டாங்க. கார்னேட்டா? ஓகே, நான் வாங்கிக்கிறேன். என்ன வேணும்? டிரான்ஸ்பிளான்ட் யூஸ் பண்ற மாதிரி கண்ணு கொடுத்துட்டு மாத்திக்காங்க. சரி, 60 மாத்தி வேணும். அதை பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். ஏகேஎம் வச்சிருக்கேன். பாலம்
அப்பா இருங்க நீங்க ஓட்டுங்க. பெட்ரோல் போடுறேன். மூவ் பண்ணாதீங்க. ரன்னிங்ல போடலாம் சரி போடுங்க. சரி ஓகே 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 போடுங்க. பேண்டேஜ் போட்டுறேன். ஒன்னும் சேர்க்கலாம் வையால. இருங்க ஃபியூல் இருக்கா? ஃபியூல் போடுறேன் சிவா. போடுங்க. ரெண்டு இருக்கு. ஓகே I got supplies. என்னன்னா ஸ்ரீலங்காவோட பெட்ரோல் 1 லிட்டர் 185 ரூபாயாமாண்ணா. ஸ்ரீலங்காவுக்கா? ஸ்ரீலங்காவோட சாந்தனம் என்ன கண்ணு வச்சிருக்கிற? ஒரு கண்ணு என்ன ஏதாவது நல்ல கண்ணு கூட? இந்த டிபி கூட டிபில டிபி கொடுங்க கூட. கார்னெட் 8x ஸ்கோப் பண்றேன் கூட வந்துட்டமா. அந்த கண்ணை எடுத்துக்கோ. வேண்டாமா? சீக்கிரம் அந்த வாங்க. புல்லட் இல்ல. அது ட்ராப் பண்ணுங்க. I got supplies. I got supplies. என்ன புல்லட் எவ்வளவு வேணா எனக்கு. எனக்கு வேண்டாம், அவங்களுக்கு கொடுத்துருங்க. 5 பாயிண்ட் இருந்தா மார்க் பண்ணுங்க. ஆனா 7.62 புல்லட் வேணா எங்கிட்ட இருக்கு. வேணும். ஓகே என்கிட்ட 215 புல்லட் இருக்கு. I got supplies. மார்க் பண்ணுங்க. 5 பாயிண்ட் மார்க் பண்ணுங்க. எக்ஸ்டர்ன் மேக்கர் தான் மார்க் பண்ணுங்க. தரேன். ஒரு 50 புல்லட் தரேன். 50 தான் இருக்கா? என்கிட்ட வெறும் 35 தான் இருக்கு. ப்ரோ அது ஒண்ணு. சரி மெடிக்கல் கடைக்கெல்லாம் பேண்டேஜ் எக்ஸ்ட்ரா பிக்கப் பண்ணுவீங்க. 7.62 தேவையில்ல போதும். I got supplies. போதும் 170 புல்லட் இருக்கு. சரி 5 பாயிண்ட் கொடுங்க. சரி போலாம். எங்க இருக்கிறீங்க நீங்க? கம்மியா இருக்குமா? போலாம். வாங்க சிவா, உங்ககிட்ட தான் வரேன். எல்லாம் ஃபுல்லா டேமேஜ். எக்ஸ்ட்ரா மேக் கட்டிங்க வாங்கிட்டாங்க. கொடுங்க. எனக்கு மெடிக்கல் கிட்ட இருந்தா யாராவது ஒண்ணு கொடுங்கப்பா. அதுதான் மெடிக்கல் கடைக்கெல்லாம் 20 பேண்டேஜ் எக்ஸ்ட்ரா பிக்கப் பண்ணி வச்சிருக்கேன். ஆல்ரெடி கார்ல தான் இருக்காங்க. ஆனா என்கிட்ட மெடிக்கெட் 3 இருக்கு. வாங்க. டைரக்டா பிரச்சனைக்கு விடாதீங்க. ரைட்ல சரியிலே ஆள் இருப்பான், அங்கேயும் ஆள் இருப்பான். தூணுக்குள்ளதான் வருது. எங்க போலாம்? மலை மேலே ஏற்றி நிறுத்தி இங்க ஆள் இருப்பான். இங்கயா? அங்க வேண்டாம். Marked a location. ரூட் போதும்ல, இல்ல பொறுக்கணுமா? போதும் 5 பாயிண்ட் புல்லட் இல்லம்மா. கொடுங்க. 7 பாயிண்ட். 7 பாயிண்ட்ல வேற என்ன தரீங்க? மெடிக்கல் கிட். டிராப் விழுந்துக்குதா? வெயிட்டெக்ஸ் போட்டு பாருங்க. எவனோ வழியா போலாம். ஆனா 5 பாயிண்ட் தரீங்களே 50 புல்லட். அந்த ஏஆர் எக்ஸ்டெண்டட் இல்ல ஏஆர் இருக்கு எனக்கு. ப்ரோ டிராப் விழுந்துருக்கு. நான் 5 பாயிண்ட் டிராப் பண்ணிட்டேன், எடுத்துக்கோ. ஓகே
இங்க இருக்கு பாரு. நீங்க தான் போடுறியா உட்காந்துருக்குறா? இல்லையே பிக்கப் ஆகல, யாரும் பாதி எடுத்துட்டாங்க. சாந்தனு அட்டை போட்டான்னு நினைக்கிறேன். எடுக்கல அவர். இல்ல அவர் 1 நம்பர் எடுத்துட்டாரு. வச்சுட்டாரு. எத்தனை இருக்கு? 34. இல்ல அதுக்கு முன்னாடி நான் 14 எடுத்தேன், அவரு 34 எடுத்துட்டாரு. எனிமி அது பின்னாடி கார் வந்துருச்சு. எந்த பக்கம் தெரியலையே. எனிமி செட் போட. Marked a location. கார் வந்து நின்னுருக்கு. ஓகே. மேல போயிட்டான். அந்த மரத்திட்ட ஒரு தட்டி போற மாதிரி மரத்திட்ட. இந்த மரத்துக்கிட்டியா? Marked a location. அந்த மரத்திட்ட அங்கதான் இருக்கேன். கார் வந்து நின்னுச்சு, இன்னும் போல. மரத்திட்டே போயிட்டு நானு. போயிருச்சுப்பா. கார் போயிருச்சு. நீங்க மரத்துல தான் இருக்கேன். போலாம். டெம்பிள் Marked a location. போனதுக்கு அப்புறம் எவங்க இருப்பான்? எவனுமே இருக்க மாட்டான் இந்த பக்கம். டெம்பிளுக்கு போய்க்கிறான். டெம்பிள் மேல போயிருச்சுங்க. இது பாட்டம் இதுதான். இல்ல போனாலும் உள்ள போயிருக்கான் அப்படின்றாரு அவரு. அங்க ஏடெக்ஸ் போட்டு பாருங்க வச்சுக்கிறான். நான் ஸ்கார் 98 இல்லையா? நான் தான் வச்சிருக்கேன். முன்னாடி போவாதாங்க. முன்னாடி சாந்தனு போகாத. ரிட்டர்ன் வா. முன்னாடி கார் எடுத்துக்கு போ. உள்ள எவனும் தெரியல எனக்கு. மேல எவனுமே ஓபன்ல இல்ல. Get in the car. எவனும் மேலையும் ஏறல, கீழே எவனும் சுத்தல. இதுல பெட்ரோல் ஃபுல்லா இருக்கு. ஆமா. இங்கே மார்க் பண்ணுங்க. எங்க போலாம் மார்க் பண்ணுங்க. ப்ரோ பிக்கப் பண்ணுங்க. ஜோன் அவுட்டர்ல போய் நிறுத்துறேன். நம்பர் 3 பிக்கப் பண்ணுங்க. நம்பர் 3 வண்டியை போச்சறலாம் இருங்க. அட ஏறு. நான் இருங்கண்ணா. அந்த ஜோன் வந்துட்டு இருக்குது. ஒரு நிமிஷம். ஓகே. போலாம். டாப் 230 இல்லையா? டிராப் போகணும் அனிமேல. எப்படி எல்லாம் நிறுத்துங்க. அங்க இருப்பானுங்க. இப்படி நிறுத்தினீங்களா? அப்படியே திரும்ப ரிட்டர்ன் எடுக்க முடியாது. வண்டி மேல எடுத்து நிறுத்துங்க. வண்டி தெரியாத மாதிரி நிறுத்துங்க. வண்டி பின்னாடி விட்டு தெரியாத மாதிரி நிறுத்துங்க. அடுத்த ஜோனை போட்டான். இந்த ஜோனுக்கு வண்டி தேவையில்ல. அந்த ஜோன் காரில தான் ஆகும். இங்கே தான் இருக்கு. கார். Marked a location. ஜீப் வந்துருக்கு பாருங்க. நம்ம கிட்ட தான் வருது. 2 நம்பர் கிட்ட. Marked a location. இவரா ஓட வந்துருச்சு. நிறுத்திட்டான். ஜோன் எண்ட்ல போய் நிறுத்திருக்கான். படுத்துட்டே வாங்க. வண்டி வேணா படுத்துட்டே வாங்க. ஓகே. கார் பண்றதுக்கு இறக்கிட்டு வந்தீங்களா? அவ்வளோ இறங்கிடலாம். அந்த வீட்டுல ஆளுக்குறான்.
எந்த இடத்துல அந்த வீட்டு எங்க இடத்துல பாருங்க மார்க் வைங்க. அந்த வீட்டு டாப்ல ஆல்ரெடி ஆள் இருக்கிறோம். அந்த காருக்கு கீழே தான் நிக்குது, உள்ள போல. எந்த வீடு மார்க் பண்ணுங்க. பாருங்க சிம்பிள் காமிக்குது பாருங்க, டேட் பர்த் பண்ணுங்க. அது தெரியுது அது தெரியுது. ஜீப் இந்த கார் இங்க Marked a இருக்குது. vehicle. அதாங்க 2 பேருமா 3 பேர் அங்க ஓடுறான் பாருங்க, டேட் பர்த் பண்ணுங்க. படுத்துட்டு சொல்றான் பாருங்க, படுத்துட்டு சொல்றவன ஏற முடியாது, அவனை வைங்க ஃபர்ஸ்ட். இங்கேயா காணோம்? ஒரே ஆள் ஸ்னைப்பர் அடிக்கிற மட்டும் சொல்லுங்க, ஒரு ஆள் மட்டும் சொல்லுங்க, 10% நினைச்சிட்டு வரட்டும். ஓரக்டா இருக்குது, அடிக்க Watch முடியாது. out! Watch out! இந்த வீட்ல இருக்கிறான். அந்த வீட்டுல தான், அந்த வீட்டுல இருக்கிறான். இங்க வெளியே வந்துட்டான், உள்ள போயிட்டான். ஏன் கர்மா. Fall back to safe zone. ப்ரோ பாத்துட்டான், வந்துச்சு டப்புனா வாங்க. நம்பர் 1 வெடிக்கிட்டு போடுங்க, ஏதோ பண்ணுங்க. மேட்ச் வாங்க, கடந்து இங்க ஒருத்தன் ஓடுறான். Enemies ahead! Enemies ahead! ஒரு வாட்டி ஸ்கோப் ஓபன் பண்ண மாட்டேங்குது. ப்ரோ இங்க ஒரு ஸ்குவாட் ஓடிட்டு இருக்குது. Enemies பின்னாடி ahead! ஒரு Enemies squad. ahead! இங்க ஜூனுக்குள்ள வாங்க ஃபர்ஸ்ட், ஜூனுக்குள்ள வாங்க, ஜூன் ஸ்டார்ட் அடிச்சு ஜூனுக்குள்ள வாங்க. ஓ ஏ சாண்டா. அடிச்சா நான் கத்திட்டு இருக்கேன். போட்டான். என்னைய அடிக்கிறான். ஆனா கவர் ஆடுங்க. ப்ரோ 8 நான் ரெக்கன் பண்ண பாரு, நான் படுத்துட்டு இருக்கேன். நான் வைனா ஃபர்ஸ்ட். Marked a location. ஜோனுக்குள்ள போய் வந்துறேன். இங்க பாருங்க படுத்துட்டு இருக்கான், அவன ஃபர்ஸ்ட் வைங்க. எந்த இடத்துல? ஏ சாந்தனு வா. Marked a location. பாருங்க 2 பேர் படுத்துட்டு இருக்கான் பாருங்க. ரிவ்யூ கொடு. ஒருத்தன் படுத்துட்டு இருக்கான் பாருங்க. ஏ நமக்கு பின்னாடி ஆள் வரும். அவன் ஜூன்ல தான் அவன நான் யாரும் வச்சா தான் போட்டு. என்னமா அடிக்கவே முடியல, அடியே போட மாட்டீங்களா உமால? ஹெல்மெட் போட்டானே அந்த நாதாரி. இந்த வீட்லயும் ஒருத்தன் வரான். Marked a location. ஓடிட்டு இருக்கான், அந்த வீட்டுக்கு ஒருத்தன் வரான். அதான் சவுப் ட்ரெஸ் தான் அவன் தான் அடிச்சிட்டு இருக்கேன். என்ன வைக்கிறான்? அடியே விட மாட்டீங்களா உமால? இந்த வீட்ல Marked a location. பின்னாடி அவன் பழக போறான் நம்மளுக்கு. மேல ஒருத்தருக்கான். உமால ஏன் அடியே விட மாட்டீங்கன்னு தெரியல. 8x போட்டு அடி விடுவ மாட்டேங்குதுங்கறீங்க. அட 8x மாத்து. 8x அது அந்த ஆப்ஷன்ல என்கிட்ட பக்கத்துல எவனா இருக்கான். ஜூனுக்குள்ள போய் ஆகணும். ஸ்மோக் எவனா போட்டுருக்கான். ஆமா ஸ்மோக் நான் தான் போட்டேன். ஜூனுக்குள்ள வாங்க, ஜூன் வந்துருச்சு, ஜூனுக்குள்ள வாங்க. அவனுக்கு 2 பேரும் அங்கேயே வந்துட்டானுங்க. ப்ரோ ஜூனுக்குள்ள வாங்க, ரைட் சைடு வாங்க, யாரத்துல ஜூனுக்குள்ள வாங்க. அவன் ஜூனுக்குள்ள வந்தா அவனும் நம்மள்ட்ட தான் வந்தா அவனும். மேல ஒரு கார் வேற நிக்குதுங்க. Marked a location. கார் நிக்குது, பாத்து வாங்க. இந்த வீட்டுக்கு தான் ஏறாம. இந்த வீட்டுக்கு Marked ஏட்டான். a location. 2 பேரும் அந்த வீட்டுக்கு ஏட்டானுங்க. இந்த இடத்துல இருக்க ஒரு டீம் Marked a இருக்கு. location. அங்க ஒரு டீம் இருக்கு மேல. ஹெல்மெட் வேற இல்லையா? எங்க அடி வாங்கிருக்கா?